Praise the Lord. Good evening. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதை கேட்குற ஒவ்வொருத்தரையும் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு நான் கதை சொல்லாமல் கவிதை சொல்ல போகிறேன். அதாவது கதை வீக்லி கவிதை கற்றுக் கொடுக்கும் போதெல்லாம் ஒன்று. இன்னைக்கு நான் சொல்ல போகிற கவிதையின் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா காகம். ஏன் காகம் அப்படின்னு நான் வச்சுருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, போன வாரம் நான் ஒரு சீனை பார்த்தேன். அதாவது மரம் ரொம்ப அசைஞ்சிட்டே இருந்துச்சு காட்டில். அந்த மரம் எப்படி இருந்துச்சுன்னா வாடி போய் தான் இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு காக்கா உட்காந்துட்டு அசையாமல் இருந்துச்சு. அதில் தான் குடும்பம் நடக்குது. தினமும் பார்த்தா அது அங்கே வருது. அது வாடி நிற்கிற மரம் தான். ஆனால் வாடி நிற்கிற மரத்து மேலே காக்காவுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. அதுவும் வழக்கம் போல் அங்கே இலைப்பாருது. அதனால தான் அதை பார்த்தோன்னே ஒரு கவிதை கற்றுக் கொடுத்தாரு. வாடின்னு இருக்கிற மரத்தில் வாழ்ந்த காக்கா கூட கவலைப்படாமல் இருக்குது காத்தடிக்கும் போது. ஆனால் கஷ்டப்படுற நம்ம ஏசப்பாவை ஏன் மறக்கிறோம்? அவர் கண்மலையாச்சே. அதை நினச்சி தான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க கவிதை கேட்கலாம். அந்த பிக்சர் இதுதான். அது ஒரு தென்னை மரம். நல்லா வாடி சிலர்லாம் அப்படி வாடி வதங்கியிருக்கு. ஆனால் அந்த காக்கா அதில் நிற்குது. இது தூரத்தில் பாட்டு சீன், அதனால தான் அதை போடுறேன். வாங்க கவிதை வாசிக்கிறேன். இதை கேட்டு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நம்புகிறேன். வாடி நிற்கும் மரத்தில் தன் வாழ்க்கையை நடத்தும் காகம். நிலைக்குலைந்த மரத்தில் தன் நிலையை உறுதிப்படுத்திய காகம். நிலைக்குலைந்த மரத்தில் தன் நிலையை உறுதிப்படுத்திய காகம். மானிடனே, நிலையில்லாத துன்பத்தில் உன் வாழ்க்கையின் இன்பத்தை இழக்காதே. மானிடனே, நிலையில்லாத துன்பத்தில் உன் வாழ்க்கையின் இன்பத்தை இழக்காதே. ஆத்தும நங்கூரமாம் இயேசுவை கைப்பிடித்தால் சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. ஆத்தும நங்கூரமாம் இயேசுவை கைப்பிடித்தால் சாத்தானின் தந்திரங்கள் பலிக்காதே. சாத்தானின் தந்திரத்தை எதிர்த்து நிற்க வேண்டிய நீ பாவ வலையில் சிக்கி ஏமாறாதே. சாத்தானின் தந்திரத்தை எதிர்த்து நிற்க வேண்டிய நீ பாவ வலையில் சிக்கி ஏமாறாதே. பிசாசை எதிர்த்து நின்றால் உன்னை விட்டு ஓடி போவானே. இயேசு என்னும் கண்மலையில் உன் அஸ்திபாரத்தை போட்டுவிடு. இயேசு என்னும் கண்மலையில் உன் அஸ்திபாரத்தை போட்டுவிடு. பரலோக ராஜ்யத்தை உனக்கு சொந்தமாக்கிடு. இது எந்த வசனம் வச்சு எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா 12 அதில் 24 பார்த்தீங்கன்னா, காகங்களை கவனித்து பாருங்கள்னு இருக்கு. அப்போ காகத்தை கவனிக்கும் போது நான் பறவைகளை பார்த்து எங்களுக்கு விசேஷவர்கள்னு அந்த வசனத்தில் இருக்குது. அப்போ தான் நினச்சேன், ஒரு காகம் ஒரு மரத்தை வாடி இருக்கிற மரத்தில் தன் வாழ்க்கையை அசையாமல் நடத்துதுன்னா, தெய்வ பிள்ளைகள் நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம உறுதியில் நம்ம விசுவாசம் அசைக்கப்படக்கூடாதே. அதனால தான் 31 வசனத்தில் இருக்கு, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். அப்போ நம்ம பறவைகளை பார்க்கல விசேஷம் நாம தேவனுடைய ராஜ்யத்தை தான் தேடணும். நம்மளுக்கு பரலோகம்தான் சொந்தம். அப்போ ஈசப்பா இன்னும் கண்மலையில் நம்ம அஸ்திபாரத்தை போட்டால் பரலோக ராஜ்யத்தை சொந்தமாக்கிடலாம். ஒரு மரத்தில் வாழ்க்கை நடத்துறதுக்காக சோர்ந்து போகலன்னா, ஏசப்பா பிள்ளைகளாகி நாம சோர்ந்து போகக்கூடாதே. சோர்ந்து போகாதீங்க, உறுதியாக இருங்க. நீங்கள் விசேஷித்தவங்க. நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது மற்றவர்கள் எல்லாம் கொடுக்கப்படும். பரலோக ராஜ்யம் சொந்தமாகும். அன்பின் பரலோக பிதாவே, இதை கேட்குற ஒவ்வொருத்தருக்கு இது பிரயோஜனமாக இருக்கணும் நிச்சயிக்கிறமையா. ஏசப்பா உண்மையில் நாங்கள் அசையாமல் நம்பிக்கையாக இருக்கும். பரலோக ராஜ்ய சுதந்திரத்துக்குள்ளோ கிருபை பாராட்டுங்க. சோர்ந்து போகாதபடிக்கு அப்பா, யாரெல்லாம் கஷ்டத்தில் மூழ்கிட்டோமேன்ட்டு சோர்ந்து போயிருக்காங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகள் இன்னைக்கு ஒரு தெளிவான புத்தி தேவனை உம்முடைய ராஜ்யத்தை தேடி மற்ற எல்லா சுவலங்களையும் பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுங்க. இதை பிள்ளை செய்ப்போருக்கா நன்றி. பிதாக்குமாரின் பசங்களுக்குடான் பிள்ளைங்க செலுத்து வரும். பஸ்ட்டு எங்களுக்கு என்ன பஞ்சிருக்கான்னு பேசி எங்களுக்கு கைப்பறிப்பிருக்காண்டு பிடாவை நீங்கள் செப்பத்துக்கு பார்த்து நீங்கள் ஆசிரிக்கான்னு விட்டாப்படி பிடாக்குமாரின் பஸ்டோனக்குடான் குடியும் செலுத்து வரும். பிடாவை சாலத்தில் நம்ம மிக்க செலுத்து வரும். மீட்புறம் ரஷ்யமாருக்கு வேஸ்க்கு நீதி நாட்டில் இந்த ஜபங்களை முன்ன தலைமுறை எதுக்குறம் எங்களுக்கு நாள் பிதாவே, ஆமேன். அடுத்த வாரம் கதையில் சந்திக்கலாம். காட் பிளஸ் யூ.